ஹலோ கைஸ், வெல்கம் டு டேலண்ட் எக்ஸாம் தமிழ். நம்ம இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு சின்ன சிம்பிள் சர்க்யூட் பண்ணியிருக்கோம். சிம்பிள் சர்க்யூட்னால் வேறு ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு பல்பை ஒரே ஒரு சுவிட்சில் வச்சு எரிய வச்சா அது வந்து சிம்பிள் சர்க்யூட். இதுக்கு நம்ம என்ன ஃபஸ்ட்டு பேட்ரியிலேருந்து வந்துடலாம். பேட்ரியில் வந்து நெகட்டிவ் டெர்மினலில் வந்து இந்த இடத்துல வந்து நான் ஒரு 1K ரிஜிஸ்டர் செட் பண்ணியிருக்கேன். அப்படியே கொண்டு வந்து பல்பில் சேர்த்துட்டோம், அவ்வளோதான். அடுத்து இங்கிட்டு பேட்ரியிலேருந்து பாசிட்டிவ் பக்கம் பார்த்திங்கன்னா கீழே இருக்க ஒன் சைடில் சேர்த்தேன், கீழே ஆன் ஆஃப் சுவிட்சு. அடுத்து கீழே இருக்க இன்னொரு சைடில் அப்படியே சேர்த்து ஒயரை அப்படியே கொண்டு வந்து பாசிட்டிவில் சேர்த்துட்டேன். பாசிட்டிவ் மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஏன்னா அங்கே கீ இருக்கிறதுனால. பாசிட்டிவில் இருக்க ஒரு லைனை எடுத்து கீயோட ஒரு லைனில் சேர்த்துட்டேன். கீக்கு இன்னொரு லைன் இருக்கும், அந்த லைனில் இருக்க ஒயரை அப்படியே எடுத்து சுற்றி கொண்டு வந்து இதோட பாசிட்டிவ் லைனில் சேர்த்துட்டேன். அவ்வளோதான். இது வெரி வெரி சிம்பிள். அடுத்து இப்போ போட்டு காமிக்கிறேன், தெரியுதா? பேட்ரி 9V HW பேட்ரி, கீ ஆன் ஆஃப் சுவிட்ச், அதுக்கப்புறம் மல்டி கலர் லைட்டு. அவ்வளோதான் கைஸ். Thank you guys.